ஐக்கி பெட் நேர் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கொளத்தூர் பெட் மாஃபியாவில் வந்து எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். பெட் மாஃபியா பொறுத்த அளவுக்கு நம்ம இந்த எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் நார்மல் லோ லெவல்லேருந்து ஹை லெவல் பேர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது சார். நம்ம ஷாப்போட இது வந்து கான்செப்ட் வந்து டேர்ம்டு பேர்ட்ஸ் தான் சார். முன்ன வந்து கான்செப்ட் வந்து எப்படின்னா கேஜில் வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாரும் வந்து இது இவரும் டேம்டு தான். டேம்டு மீன்ஸ் அதுக்கு அர்த்தம் என்னன்னா கையில் பழகிறது, நம்ம கூட ஒரு கம்பெனியனாக இருக்கிறது. ஸோ வைல்டு பேர்ட்னா அவங்களுக்கு கேஜில் ஃபுட்டு வாட்டர் வச்சா போதும், அவங்களுக்கும் நம்மளுக்கும் அந்த பாண்டிங் இருக்காது, அந்த ஃபுட்டு வைக்கிறதோட முடிஞ்சிடும். இவங்களும் நம்ம கூட நல்லா பிளேஃபுல் இருப்பாங்க, நம்மளுக்கு நல்ல டாக் மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இதில் ஆப்ரிக்கன் லவ்பர்ட்ஸ் இருக்கு, அதுக்கடுத்து காக்டெயில்ஸ் வரும், அதுக்கப்புறம் இந்த கன்னூர் ஸ்மால் கன்னூர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு 2 lakh மேலே ஒரு macaw cockatoo வரைக்கும் இருக்குது சார் நமக்கு. லவ்பர்ட்ஸ் வந்து ஒரு சின்ன கேஜில் வச்சு அவங்க அதால் பராமரிக்க முடியுமா, அதுலேருந்து வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பெரிய பேர்ட்ல வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சின்ன பேர்ட்லேருந்து வளர்க்கலாம் சார் பிகினர்ஸ். நம்ம பொறுத்தளவுக்கு ப்ரீடிங் அந்த அளவு நம்ம இது பண்றதுல நம்ம வந்து டேர்ம்டு பேர்ட்ஸ் தான் சார் கொடுக்குறோம். ஏன்னா சென்னை சிட்டி பொறுத்த அளவுக்கு ப்ரீடிங் அவ்வளோ யாரும் பார்க்கல. டேர்ம்டு பேர்ட்ஸ் தான் நிறைய பேர் எனக்கு வர கால்ஸ் எல்லாமே இந்த டேர்ம்டு பேர்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு தான். ப்ரீடிங் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு தனியாக நம்ம அட்வைஸ் பண்றோம். என்ன பேர்ட் ப்ரீடிங்க்கு வந்து வைல்டு பேர்ட் தான் சூட்டபிள் ஆகும், அதெல்லாம் நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம் சார். ஃபின்ச்சஸ்ல நார்மல் வந்து ஒரு 300 நார்மல் ஃபின்ச்சஸ். அதுக்கப்புறம் ஜாவா இருக்கு. ஜாவால ஒரு 4 கலர்ஸ் வருவாங்க. ஸ்டார்டிங் கிரே வந்து ஒரு 700 ஸ்டார்ட் ஆகி ஒரு சில்வர் ஃபான்லாம் ஒரு 1000 வரைக்கும் முடியும். ப்ரைஸ்ன்றது ஒரே சேமா இருக்காது, ஏறும் இறங்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றது என்னன்னா, யூடியூப்ல நீங்க ஒரு ப்ரைஸ் சொல்றீங்க, நேரில் வந்து அது எங்க மேல எனக்கு தப்பும் இல்லை, மார்க்கெட் ப்ரைஸ் ஏறும் இறங்கும். ஸோ அதனால நீங்க அதுல எதுவும் தப்பா நினைக்குவாங்க. ஸ்டாண்டர்டா ப்ரைஸ் இருக்காது. ஆக்சரிஸ் பிளேயிங் டாய்ஸ் நிறைய இருக்கும் சார். அப்புறம் அவங்க ஃபுட் கப்ல இருந்து கேஜஸும் நம்ம கம்மி ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து கேஜஸ் என்ன தேவைன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டா கான்டாக்ட் பண்ணலாம். பிகினர்ஸ் வந்து ஒரு 2 feet கேஜில் வாங்கி ஒரு 4 லவ் பேர்ட்ஸ் வளர்க்கலாம் சார். டேர்ம்டு பேர்ட்ஸ் வளர்க்கணும். இது வந்து நான் பிகினர்ஸ்னா 2 பிகினர்ஸ் இருக்காங்க. பிகினர்ஸ்லேயே வந்து இவங்க டேர்ம்டு பேர்ட் வளர்க்குறவங்க வந்து ஸ்மால் கன்னூர் போகலாம். ஸ்மால் கன்னூர் வந்து கொஞ்சம் நல்ல ஹார்ட் வெரைட்டி சார். ஹார்ட் வெரைட்டினா எல்லா கிளைமேட்டும் சூட்டபிள் ஆகும். லைஃப் ஸ்பேனும் அதிகம், ஒரு 15 வருஷம் மேலே வரும். ஒவ்வொரு பேர்டுக்கு ஏற்ற மாதிரி சில பேர்ட் 10 இயர்ஸும் இருக்கு, சில பேர்ட் பெரிய பேர்ட்லாம் ஒரு 80 இயர்ஸ் வரைக்கும் இருக்கு பேர்ட்லாம் இருக்கு. அந்த மக்காவ் கிரேலாம் ஒரு 8 இயர்ஸ் அந்த மாதிரி லைஃப் ஸ்பேன் சார். ஃபுட்டு வந்து நார்மலா லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் நார்மலா அந்த தெனை கொடுக்கலாம். இப்போ இந்த பெரிய பேர்ட் இந்த கண்ணூர்லாம் போனால் ஃப்ரூட்ஸ் டெய்லி கம்பல்சரி வைக்கணும். இந்த ஸ்ப்ரவுட்லாம் நல்லா வைக்கலாம் சார். இந்த காக்டெயில் ஆப்ரிக்கன் இவங்கலாம் அந்த ஸ்ப்ரவுட்னா இந்த பச்சை பயிறு கொண்டக்கடலை எல்லாம் நல்லா நைட்ல ஊற வச்சுட்டு டேல கொடுத்தா மார்னிங் அதான் ஒரு 8 o'clock போல மார்னிங் வச்சிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க சார். அது நல்ல டயட் அவங்களுக்கு. ஃப்ரூட்ஸ்னா இந்த கண்ணூர்ல இருந்தா இந்த ஃப்ரூட் சாப்பிடுற இது ஸ்டார்ட் ஆகும் சார். அதுல ஆப்பிள், கோவா, ஸ்வீட் கண்டென்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க சார். இருக்கு சார், மெடிசனும் இருக்கு. இல்லை நேச்சுரல் டிவார்மிங், இந்த நீம் லீஃப்லாம் கொடுத்தா கூட நல்ல டிவார்மிங் ஆகும் பேர்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு. நேச்சுரலா பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி நீம் இந்த பிரான்ச் அதெல்லாம் கொடுக்கலாம் சார். பேர்ட்ஸ் பொறுத்த அளவுக்கு இப்போ டேர்ம்டு பேர்ட் ஒன்று எடுக்கிறீங்கன்னா இந்த பீக் பார்க்கணும், பீக் எதனா பெண்டா இருக்கா. அப்புறம் இந்த லெக் பார்க்கணும், இவங்க ஸ்ட்ரைட்டா நிற்கிறாங்களா இல்லை விரல் இல்லாம இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி வாங்குறது கொஞ்சம் நல்லது. எல்லா சின்ன பேர்ட்ல இருந்து பார்க்கலாம், இந்த பின்னாடி போற மோஷன் இடம் பார்க்கலாம். பேர்டு நல்லா ஆக்டிவா இருக்குன்னா அந்த மூச்சு வாங்குறது இருக்காது. பேர்டு இந்த மாதிரி நார்மலா இருக்கும், மவுத் திறக்காம இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மூச்சு வாங்குற ப்ராப்ளம்லாம் இருந்தால் பேர்டு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அந்த மாதிரி கொஞ்சம். டிஎன்ஏன்றது 2 பர்பஸ் சார். ஒன்று வந்து பேர்டு ஜெண்டர் ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறது. இன்னொரு பர்பஸ் வந்து பேர்டு இன்கேஸ் வெளியே எங்கேயோ இப்போ டேர்ம்டு பேர்டு சில பேர் ஃப்ரீ ஃப்ளைல இருக்கணும் ஆசைப்படுறாங்க, சில பேர் கதரை வந்து ட்ரிம் பண்ணுவாங்க இல்லை டேப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சின்ன பேர்டு பறந்து போகாது. இப்போ ஃப்ரீ ஃப்ளைல இருக்க பேர்டு இன்கேஸ் தெரியாமல் டோரோ விண்டோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணினா வெளியே பறந்துடும். இப்போ பறந்துச்சுன்னா யாருக்கையிலையோ எங்கேயோ போய் விழுந்தா யாரோ எடுத்து வைப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு உங்க பேர்ட்டை நீங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கு அந்த ரிங் ஐடி இருக்கும் காலில். அந்த ரிங் ஐடி காமிச்சு அந்த கார்டு காமிச்சு இது என் பேர்டுன்னு சொல்லி நீங்க எடுத்துக்கலாம். 2 பர்பஸ் யூஸ் ஆகுது சார். ஒன்று வந்து ஜெண்டரு, இன்னொன்று வந்து பேர்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அது என் பேர்டுன்னு ஐடென்டிஃபை பண்ணலாம்.